ரிவாஸ் ஆர்ட்ஸ் நான் ரேவதி சிவகுமார். இன்னைக்கு நம்ம சேனல்ல 3 விதமான ஸ்லைம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்லைம் செய்யறதுக்கு போரக்ஸோ அல்லது லென்ஸ் சொல்யூஷனோ தேவையில்லை. ஏரியல் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து 2 ரூபீஸ்க்கு கிடைக்கும் இல்லையா, அந்த பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறேன். இது கூட இந்த சின்ன டீஸ்பூன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏரியல் பவுடர் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுக்கிற க்ளூவுக்கு ஏத்த மாதிரி இந்த ஆக்டிவேட்டரை கொஞ்சம் கூடவோ அல்லது குறையாவோ பார்த்து நம்ம சேர்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா 2 டீஸ்பூன் உப்புக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏரியல் பவுடர் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியா தான் நான் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்லைம் செய்யறதுக்காக நான் டாக்ஸிக் ஒயிட் க்ளூ எடுத்திருக்கேன். இந்த க்ளூல இருந்து தேவையான அளவுக்கு இந்த ரெட் கலர் பவுல்ல நான் எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்லைம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி க்ளூ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிற ஆக்டிவேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி செய்யும்போது ரொம்பவே குயிக்காக இந்த ஸ்லைம் நம்மளுக்கு ரெடி ஆகிரும். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கொஞ்சம் தயிர் மாதிரி தெரிஞ்சு வரும். அதே மாதிரி நிறைய தண்ணி விட்டு இது வரும். இப்போ வந்து மொத்தமாக அது எல்லாத்தையும் எடுத்து கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைம் வந்து ஓரளவுக்கு ரெடியாகி வந்துடும். இதில் வந்து நம்மளுக்கு விருப்பமான அக்ரலிக் பெயிண்ட்டோ இல்லை ஃபுட் கலரோ இல்லை வேறு ஏதாவது போஸ்டர் கலர் மாதிரியோ நம்மளுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த கலர் சேர்த்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2வது மெத்தடில் ஸ்லைம் செய்கிறதுக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏரியல் பவுடர் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா சம்டைம்ஸ் இந்த ஸ்லைம் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால சும்மா கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் டிட்டர்ஜென்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் தேவையான அளவுக்கு ஃபெவிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃபெவிகமில் இந்த ஸ்லைம் செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட செஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஆக்டிவேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக்டிவேட்டர் சேர்த்த உடனே இது ரொம்பவும் லிக்யூட் ஆகிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஆனால் பயப்பட தேவையில்லை. நம்ம தொடர்ந்து ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் தயிர்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் இது கிடைக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கையில் எடுக்க வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் கையில் எடுத்து வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய தண்ணி விட்டுருக்கும். இப்போ நம்ம செஞ்சிருந்த எல்லா ஆக்டிவேட்டரையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சம் தயிர் மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ளூ நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே கூடாது. அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது வந்து கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து நான் கையில் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அதனால எனக்கு இந்த அளவுக்கு தான் ஸ்லைம் கிடச்சிருக்கு. இப்போது இதை எல்லாத்தையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இதை எடுத்து இந்த மாதிரி பக்கத்தில் வச்சுருக்கேன். நம்மளுக்கு வேணும்னா இதில் போஸ்டர் கலரோ இல்லை அக்ரலிக் பெயிண்ட்டோ இல்லைனா ஏதாவது காஸ்மெட்டிக் திங்ஸோ கூட நம்ம கலருக்காக ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லோ கலரில் இந்த ஃபெவிகம் அப்படிங்கிறதுனால நான் எல்லோ கலரில் இருக்கிற போஸ்டர் கலர் எடுத்து நான் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கோல்டன் கலரில் கிளிட்டர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அந்த கிளிட்டர் சேர்த்து கூட செய்யலாம். அதே மாதிரி ஹோம்மேடாக தெர்மோகோல் பால் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலோ அல்லது கடையில் வாங்கின தெர்மோகோல் பால் உங்ககிட்ட இருந்துச்சுனாலோ அதை சேர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை க்ரன்ச்சி ஸ்லைமாக கூட கையில் வச்சு விளையாடலாம். இந்த ஸ்லைமோட டெக்ஸ்சர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். நான் டாக்ஸிக் ஒயிட் க்ளூ சேர்த்து செஞ்சதில் ரெட் கலரில் போஸ்டர் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ரெட் கலர் எல்லோ கலரில் ஸ்லைம் இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இன்னொரு ஸ்லைம் செய்ய போகிறோம். அது வந்து ஃபெவிகால் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். அதுக்காக ஆக்டிவேட்டருக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏரியல் பவுடர் எடுத்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறேன். நான் வந்து டாட்டா சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கல்லுப்பு தான் இருக்குது அப்படின்னா அந்த உப்பை நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுடரான உப்பை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்லைம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. இப்போது நான் ஃபெவிகால் எடுத்திருக்கேன். இந்த ஃபெவிகாலை வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு இந்த பவுலில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆக்டிவேட்டரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஆக்டிவேட்டரை சேர்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இது வந்து தெரிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. ஆனால் மீதி இருக்கிற ஆக்டிவேட்டர் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்கள் ஃபெவிகாலில் ஸ்லைம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? போரக்ஸ் யூஸ் பண்ணி நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இந்த ஆக்டிவேட்டர் சேர்த்து செய்யும்போது இது வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் தனியாக பிரிஞ்சிடுச்சு. அது தவிர இது வந்து கொஞ்சம் ஹார்டான மாதிரியும் கையில் மொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு கிளே மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ எல்லா ஆக்டிவேட்டரையும் சேர்த்துட்டேன். கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கையால் நம்ம எடுக்கும்போது தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்லைம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிளே மாதிரி இருக்குது.
இதை வந்து நம்ம இப்படியே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு தூக்கி போடக்கூடாது. இதை வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட மறுபடியும் கொஞ்சம் ஃபெவிகால் சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஃபெவிகால் எந்த அளவுக்கு சேர்க்கணும்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணி ஸ்லைமோட கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம வந்து இதை ஃபெவிகால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கலர் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாட்டர் கலரோ அல்லது அக்ரிலிக் பெயிண்ட்டோ, போஸ்டர் கலரோ, இல்லைனா ஃபுட் கலரோ, இல்லை உங்ககிட்ட இருக்கிற காஸ்மெட்டிக் திங்ஸோ கூட கலருக்காக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது தவிர காஃபி பவுடர், அதுக்கப்புறம் உஜாலா சொட்டு நீலம், இங்க், அதுக்கப்புறம் வந்து மார்க்கரில் இருக்கிற அந்த இங்க், ஹைலைட்டரில் இருக்கிற இங்க் கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிளாஸ் கலர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் ஹோம்மேடாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அக்ரிலிக் பெயிண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு ஃபெவிகால் சேர்த்து சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கலர் சேர்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஸ்லைம் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஸ்லைம் கரெக்டாக வந்ததுக்கு அப்புறமே நீங்கள் வந்து கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு க்ளே மாதிரி தான் வந்திருக்கு. இதை இன்னும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்பப்போ கொஞ்சமாக க்ளூ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து போஸ்டர் கலர் எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ப்ளூ கலர் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்களை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளூ ஆட் பண்ணும்போதும் நீங்கள் வந்து நிறையா ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு க்ளூ சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒருவேளை உங்களுக்கு வந்து இது கையில் ஒட்டுச்சுன்னா ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கையில் தொட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்லைம் வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ப்ளூ கலரில் போஸ்டர் கலர் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லைட் கலரில் இந்த ஸ்லைம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கலர் கொஞ்சமாக சேர்த்தா போதும். டார்க் கலரில் ஸ்லைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் இந்த கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காகவே கலர் தேவைப்பட்டதுனால நான் திரும்பவும் கொஞ்சம் ப்ளூ கலர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லைம் உங்களுக்கு ஃப்ளஃபி ஸ்லைமாக தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ வந்து இது கூட கொஞ்சம் ஷேவிங் ஃபோம் சேர்த்திங்க அப்படின்னா இது ஃப்ளஃபி ஸ்லைமாக உங்களுக்கு கிடச்சிரும். க்ரன்ச்சி ஸ்லைமாக வேணும்னா நீங்கள் வந்து தர்மகோல் பால் ஆட் பண்ணிங்கன்னா க்ரன்ச்சி ஸ்லைமாக வச்சு விளையாடலாம். நீங்கள் ஹோம்மேடாக எப்போ ஸ்லைம் பண்ணாலும் அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஓப்பனில் அப்படியே வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே இது களிமண் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதை வந்து நான் இப்போ செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த மூணையுமே நான் தனித்தனியாக வேறு வேறு கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த ஸ்லைம் வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த 3 ஸ்லைமில் எந்த ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஸ்லைம் பற்றின ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது சஜஷன் இருந்தாலோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஸ்டின்கெல்லாம் நான் சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ 3 ஆப்ஷன் வரும். இல்லை நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புது புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.